ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஒரு அருமையான நாள், ஹரிராய ஹஜி பெருநாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வரலட்சுமி விரதம், ஆடி வெள்ளியும் கூட. Today is a very auspicious day, that is Hariraya Haji, and also Varalakshmi Viradam celebrated by the Hindus. And I wish to share some of my tips with you today. I thought this would be the best day to share it with you. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தகவலை அவங்க கூட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி எப்பயுமே வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு மங்களகரமான நாள்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம இந்தியன்ஸ் ஹிந்துஸ் வந்துட்டு இந்த நாளில் தான் வந்துட்டு எப்பவுமே உப்பு வாங்கி போடணும்னு சொல்லுவோம். நம்ம உப்பு ஜாடியில் அது அக்ஷய திருதியை ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி வரலட்சுமி விரதம் ஆகட்டும், இல்லை ஒரு வெள்ளிக்கிழமை ஆகட்டும், அன்றைக்கி தான் நம்ம உப்பு ஜாடியில் உப்பு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. So usually we fill up our jar of salt. We add salt to the jar of salt on a Friday. That's the belief we Indians usually have. And I want to share something about salt with you. இன்னைக்கு வந்துட்டு நம்ம கல் உப்பு, அதை எப்படி வந்துட்டு அந்த கல் உப்பை பயன்படுத்துறதுங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒரு தகவலை வந்துட்டு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். நான் இப்போ நம்ம பார்த்துட்டோம்னா இங்கே வந்துட்டு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த கல் உப்பு கூட சேர்க்கறதுக்காக இளம் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். I've taken murunga leaves, the young murunga leaves and curry leaves. So what I'm going to do here now, you see, whenever you use rock salt, it has to be roasted. Don't use rock salt directly to your food. It is not good. You have to roast the rock salt in order to wade away the toxins, to get away with the toxins. கல்லுப்பு வந்து எப்பயுமே நீங்கள் வறுத்து தான் உபயோகிக்கணும். அதை நீங்கள் அப்படியே உபயோகிச்சிங்கன்னா இதில் உள்ள டாக்ஸின்ஸ், அதாவது இதில் உள்ள வந்துட்டு நச்சுத்தன்மையை வந்துட்டு அதில் நம்ம சாப்பாடோட கலக்கும். அதனால் எப்பயுமே நீங்கள் வந்துட்டு இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் வறுத்து தான் பயன்படுத்தணும். அப்போ இந்த கல்லுப்போடு நான் இன்றைக்கி என்ன உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன்னு சொன்னால், இளம் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் இதோட கலந்து நம்ம வறுக்க போகிறோம். இப்போ நம்ம அதை முதல்ல பார்த்துருவோம். இப்போது நான் வந்துட்டு இதை மண்சட்டியில் தான் வறுக்க போகிறேன். கல்லுப்பு போட்டுட்டேன், ப்ளஸ் இது ரெண்டும் நம்ம சேர்த்து வறுக்கிறோம். இது ஏன் நம்ம இப்படி வறுக்கிறோம்னு சொன்னால், நம்ம வந்துட்டு கல்லுப்பை வறுக்கும் போது என்ன ஆகும்னு சொன்னால், அந்த கல்லுப்போட நச்சுத்தன்மை வந்துட்டு இந்த சூட்டில் வந்துட்டு அது வெளியாயிடும். முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நீங்கள் இதில் போட்டு வறுக்கும் போது என்ன ஆகும்னு சொன்னால், முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் உங்களுக்கு வந்து இரும்பு சத்து இருக்குது. Both the moringa leaves and the curry leaves contain iron and also protein. புரோத சத்தும் இரும்பு சத்தும் இது ரெண்டுமே வந்துட்டு முருங்கைக்கீரையில் இருக்குது, முருங்கைக்கீரையிலும் கருவேப்பிலையிலையும் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த உப்பை வறுக்கும் போது அதோட சேர்த்து இந்த இலைகளையும் சேர்த்து நீங்கள் வறுக்கும் போது என்ன ஆகுன்னு சொன்னால், உப்போட நச்சுத்தின் தன்மை நீங்கி இந்த முருங்கைக்கீரையில் உள்ள புரோத சத்தும் இரும்பு சத்தும் மற்ற சத்துக்களும் இந்த உப்போட சேருது. See, when you roast the rock salt with curry leaves and the moringa leaves, what happens is the toxic in the salt, in the rock salt, that goes away, and the nutrition from the moringa leaves and the curry leaves gets absorbed into the rock salt. So that's what is happening now. If you can see it, this salt, as you roast it, you put it under very low flame and roast it. நீங்கள் இது வறுக்கும் போது என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு வந்துட்டு வெடிக்க ஆரம்பிக்கும் போது லேசாக கலர் மாறும், வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் நிறுத்திடலாம். You can stop roasting the salt once it starts sputtering. The rock salt will start sputtering. So what you have to do is, after this, you can either grind it together with the leaves. நீங்கள் இந்த உப்பை வந்துட்டு அப்படியே ஜாடியில் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு அதை இந்த கீரை, இந்த முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கீங்க இல்லையா, அதோடு சேர்த்து நீங்கள் பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த கீரை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால், அந்த கீரையை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு உப்பை மட்டும் நீங்கள் அரைச்சி ஒரு ஜாடியில் வச்சுக்கலாம். அந்த எப்படினாலும் அந்த கீரையோட சத்து வந்துட்டு உங்களுக்கு உப்புல
உப்புல இறங்கியிருக்கும். நம்ம வந்துட்டு வறுக்கும் போதே அந்த உப்புல இறங்கிரும். So you have to what you have to do is you can either use the salt direct to your food, or you can blend it together with the leaves, or take off the leaves and just blend the salt and use the salt. You don't have to worry about the flavor of the leaves getting into the salt. No, you will not feel it at all. But then the nutrients of the leaves will definitely get into the salt. So do try this at home. இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்துட்டு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த உப்பு நீங்கள் வறுத்து உபயோகிக்கும் போது வந்துட்டு நிறைய தன்மைகள் இருக்குது. அதுலேயும் கருவேப்பிலையோட தன்மையும் முருங்கையோட தன்மையும் இதில் சேரும்போது இட்ஸ் ரியலி வெரி குட். ஸோ டூ ட்ரை இட் அட் ஹோம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். If you like this video, do like it, share it and subscribe to my YouTube channel. Thank you so much.